ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல் மை ஸ்பெஷல் சாய்ஸ். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஹேர் வந்து நல்லா சாஃப்டாக சில்கியாக இருக்கிறதுக்கு ஒரு சூப்பரான ஹேர் கண்டிஷ்னர் தான் ரெடி பண்ணி காமிக்க போகிறேன். இது பண்ணுறதுக்கு நம்மளுக்கு 2 பொருள் இருந்தால் போதும். ரொம்ப குயிக்காக ஃபாஸ்ட்டாக இதை வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃப்ளாக்ஸீட் வந்து எடுத்துக்கலாம். ஃப்ளாக்ஸீடை பற்றி நம்மள நிறைய பேத்துக்கு தெரிஞ்சிருக்கும். அதில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஃப்ளாக்ஸீடில் ஒமேகா 3 இருக்குது, விட்டமின் இ அண்ட் விட்டமின் பி இருக்குது. இது எல்லாமே நம்மளோட ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஹேரை வந்து நல்லா சாஃப்டாக சில்கியாக வச்சுருக்கும். ஃப்ளாக்ஸீட் ஜெல் ரெடி பண்ணுறதுக்கு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. இதில் வந்து நம்மளுக்கு தேவையான அளவு ஃப்ளாக்ஸீட் வந்து சேர்த்திக்கலாம். நான் வந்து 4லேருந்து 5 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு வந்து ஹேர் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னா இதை விட கொஞ்சம் சேர்த்தி எடுத்துக்கோங்க. இதை வந்து சேர்த்திட்டு ஒரு 5 to 10 மினிட்ஸ் வந்து இதை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுங்க. இது கொதிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி நுர மாதிரி வரும். ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் இதை அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ண உடனே வந்து இது சூடாக இருக்கும்போதே நம்ம வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப ஆறிடுச்சு அப்படின்னா வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், ரொம்ப கெட்டியாக ஆகிடும். ஸோ வந்து இந்த மாதிரி சூடாக இருக்கும்போதே இந்த மாதிரி ஃபில்ட்ரு ஏதாவது வச்சு நல்லா வந்து இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஜெல் வந்து நல்லா சூடு ஆறட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம இன்னொரு பொருள் ரெடி பண்ணிக்கலாம். அது என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா, பழைய சாதம் தான். நைட்டு வச்சு சாப்பாட்டில் தண்ணி ஊற்றி எடுத்து வச்சுருந்தேன். அதுதான் வந்து நம்ம இந்த ஹேர் பேக்கு சேர்த்திக்க போகிறோம். இந்த பழைய சாதத்தை விட நம்ம சாதம் வடித்த கஞ்சி இருக்கு இல்லையா, அது யூஸ் பண்ணால் இன்னுமே நல்லா பெனிஃபிட்டாக இருக்கும். பட் நம்ம வந்து யாருமே இப்போ அதிகமாக கஞ்சி வந்து வடித்து யூஸ் பண்ணுறதில்ல. ஸோ அதனால் நம்ம வந்து பழைய சாப்பாடு கூட எடுத்துக்கலாம். இதுவுமே நம்மளோட ஹேர் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். பழைய சாதத்தில் 2லேருந்து 3 கைப்பிடியாக எடுத்துகிட்டு நல்லா இந்த மாதிரி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா க்ரீம் மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும். ரைஸில் வந்து நிறைய விட்டமின்ஸ் இருக்குது. விட்டமின் பி அண்ட் சி, அதுக்கப்புறம் இ, இது எல்லாமே இருக்குது. இது எல்லாமே வந்து நம்மளோட ஹேர் க்ரோத்துக்கு வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும். நம்ம முடியில் இருக்கிற வெடிப்பு இது எல்லாத்தையுமே வந்து சரி பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இப்போ வந்து ஜெல் வந்து நல்லா ஆறிடுச்சு. இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த இந்த ரைஸ் பேஸ்ட்டை வந்து சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா வந்து இதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம கடையில் வாங்குகிற கண்டிஷ்னர் மாதிரியே நல்லா வந்து ஒரு மாதிரி ஜெல் டைப்பில் நல்லா க்ரீமியாக இருக்கும். இது கூட வந்து நான் வந்து ஆலிவ் ஆயில் வந்து 2 ஸ்பூன் சேர்த்திக்கிட்டேன். உங்கள்கிட்ட ஆலிவ் ஆயில் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து விட்டமின் இ ஆயில் கூட சேர்த்திக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து ரோஸ்மேரி எசென்ஷியல் ஆயில் இருக்கு இல்லையா, இது வந்து ஒரு 3 to 5 ட்ராப்ஸ் வந்து சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம கடையில் வாங்குகிற மாதிரியே சூப்பரான ஒரு ஹேர் கண்டிஷ்னர் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். நம்ம வந்து ஹேர் வாஷ் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஹேர் ஃபுல்லாகவே வந்து இது வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து சீயக்காய் இல்லைனா ஷாம்பு எது வச்சு ஹேர் வாஷ் பண்ணாலும் சரி, இதை வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இது ஹேர் ரூட்ஸ்லேருந்து நுனி முடி வரைக்குமே நம்ம ஹேர் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 5 to 10 மினிட்ஸ் மட்டும் இது ஹேரில் இருந்துச்சுன்னா போதும். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஹேர் வந்து வாஷ் பண்ணிக்கலாம். ஹேர் வாஷ் பண்ண உடனே நம்ம ஹேர் நல்லா சாஃப்டாக ஷைனிங்காக இருக்கும். இது ஒன்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஹேர் கண்டிஷ்னர் கண்டிப்பாக வெளியே வாங்கவே மாட்டீங்க. உங்களுக்கு இது அவ்வளோ பிடிச்சிரும். நம்மளோட ஹேர் அவ்வளோ சாஃப்டாக ஷைனிங்காக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை மறந்துடாமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.